5th ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்ம் இங்கிலீஷ் த கிஃப்ட். இந்த ஸ்டோரியை நம்ம தமிழில் ஒரு கதையாக பார்க்கலாம் வாருங்கள். ஒரு முறை கிழிஞ்ச சட்டையோட கையில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு வயதான பிச்சைக்காரர் ஒருவர் பசியோடு இருந்தார். தனக்கான உணவு எங்கேயாவது கிடைக்காதான்னு தேடி அலைஞ்சார். அப்போ தான் அவர் ஒரு பெரிய வீட்டை பார்த்தாரு. அந்த வீடு பார்க்குறதுக்கே மிக பெரியதாகவும் ஆடம்பரமாகவும் இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் அந்த வீட்டை சுற்றி ஒரு அழகான தோட்டமும் இருந்தது. தனக்கான உணவு அங்கே கண்டிப்பாக கிடைக்குங்கிற நம்பிக்கையோட அந்த வீட்டை நெருங்குறாரு பெரியவர். அந்த வீடு கிட்ட போகிறப்ப சுவையான உணவின் வாசனை வர்றது கூட அந்த முதியவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. தனக்கான உணவு கண்டிப்பாக நம்பிக்கையோடு அந்த கதவை தட்டினாரு. ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ண ஒரு மனிதர் அந்த கதவை திறந்து முதியவரோட முகத்தை பார்த்து கோவப்படுறாரு. அந்த பணக்காரர் அந்த பிச்சைக்காரரை பார்த்து, உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு ரொம்ப கடுமையான குரலில் கேட்குறாரு. அந்த வயதானவரோ, நான் சாப்பிட்டு 2 நாளாக ஆயிடுச்சு, எனக்கு ஏதாவது சாப்பாடு தயவுசெய்து கொடுங்க அப்படின்னு பதிலளிக்கிறாரு. அந்த பணக்காரருக்கு இன்னும் கோவம் ஆயிடுச்சு. நான் என்ன இங்கே இலவசமாக உணவு விநியோகம் செய்கிற வேலையாக செஞ்சிட்ருக்கேன், இல்லை நீங்கள் அப்படித்தான் நினைக்கிறீங்களா? முதல்ல இந்த இடத்த விட்டு போயிடுங்க அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப பசியோடு இருந்த முதியவர் மறுபடியும் என்ன சொன்னாருன்னா, ஏதாவது மிச்சம் மீதி சாப்பாடு இருந்தால் கூட கொடுங்க அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாரு. இங்கே நின்று என்னோட நேரத்தை வீணாக்காதீங்க, தயவுசெய்து என்னோட பார்வையில் இருக்காதீங்க, இந்த இடத்த விட்டு போயிடுங்க அப்படின்னு இந்த பணக்காரர் சத்தமாக சொல்லி கதவை மூடிட்டாரு. சாப்பாடு கிடைக்கணும் நம்பிக்கையோடு வந்த முதியவருக்கு கோபமான வார்த்தைகள் தான் காதில் விழுந்துச்சு. ரொம்ப மனசு வருத்தத்தோட மெதுவாக அந்த வீட்டை விட்டு நடந்து போகிறப்ப அந்த வீட்டுக்குள்ளே இருந்து வந்த ஒரு பொண்ணு வாழை இலையில் சாப்பாடோட குப்பை தொட்டியில் போடுறத பார்த்தாரு. அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இந்த சாப்பாடை நமக்கு கொடுத்துருந்தா கூட நாம் சாப்பிட்டு நம்ம பசியை போக்கியிருக்கலாமேன்னு வருத்தப்பட்டே போனார். மெதுவாக நடந்து போய் அடுத்த வீட்டு கதவை தட்டுறாரு. யாராவது இருக்கீங்களா, யாராவது இருக்கீங்களா அப்படின்னு அந்த வீட்டு கதவை போய் தட்டுறாரு. வீட்டில் யாருமே இல்லை, அடுத்த வீட்டை போய் கேளுங்க அப்படின்னு வீட்டிலேருந்து ஒரு குரல் வருது. அதற்கு முதியவர் என்ன சொல்கிறாருன்னா, வீட்டில் யாருமே இல்லைன்னா யார்தான்ப்பா பதில் சொல்கிறது அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்டு அந்த வீட்டுக்குள்ளே இருந்த மனிதருக்கு எரிச்சல் ஆயிடுச்சு. கதவை திறந்து, நீங்கள் ஏன் இந்த தெருவிலேயே இருக்கிற அந்த பெரிய வீட்டில் போய் கேட்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த முதியவர் ரொம்ப சோகமாக, நான் போய் கேட்டேங்க, ஆனால் அவங்கக்கிட்ட சாப்பாடு எதுவும் இல்லைன்னு சொல்லி என்னை அனுப்பிட்டாங்க. இதை கேட்ட அந்த வீட்டில் இருந்த நபர், அந்த பெரிய வீட்டுக்காரங்க கிட்டேயே உணவு இல்லைன்னா எங்ககிட்ட எப்படி இருக்கும்? இந்த கிராமத்திலேயே பெரிய பணக்காரர் அவர் தான், அவராலேயே உங்களுக்கு உணவு கொடுக்க முடியலன்னா ஏழைங்க எங்களால் உங்களுக்கு எப்படி உணவு கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட அந்த முதியவர் அந்த இடத்த விட்டு மெதுவாக நடந்து போயிட்டாங்க. அந்த முதியவருக்கு அந்த வீட்டுக்காரர் சொன்னது சரியாக தான் பட்டுச்சு. இந்த கிராமத்தில் இருக்கிற பெரிய பணக்காரனாலேயே தனக்கு உணவு கொடுக்காத போது இந்த ஏழைங்க வீட்டில் எப்படி நம்மளால் உணவு எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே நடந்து போனார். போகிற வழியிலே அவருக்கு ரொம்ப களைப்பாயிடுச்சு. அவரால் இன்னும் நடக்கவே முடியல. அதனால் ஒரு மரத்தடியில் உக்காந்தாரு. அப்படியே அங்கேயே என்ன பண்ணிட்டாரு, தூங்கிட்டாரு. இந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, ஒரு கிழிஞ்ச சட்டை போட்டிருந்த ஒரு மனிதர் வந்து அந்த முதியவரை எழுப்புறாரு. ஐயா, யார் நீங்கள், இங்கே ஏன் வந்து படுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த பிச்சைக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு உணவு இல்லைப்பா, தங்குறதுக்கும் இடம் இல்லை, ஒரு நல்ல சாப்பாடு கூட பசிக்கிற வேலையில் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். அதுக்கு அந்த ஏழை மனிதர், நீங்கள் பார்க்கவே ரொம்ப சோர்வாகவும் பசியாகவும் இருக்கிறீங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டில் வந்து தங்குங்க, உங்களுக்கு தேவையானதை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு அன்போடு அந்த முதியவரை கூப்பிடுறாரு. அதற்கு அந்த முதியவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்களே பார்க்க ஏழையாக தெரியுறீங்க, உங்ககிட்ட அவ்வளவு உணவும் எனக்கு உதவி செய்கிறதுக்கான வசதியும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே, நான் எப்படி உங்ககிட்ட வந்து தங்க முடியும்? உங்களுக்கு நான் பாரமாக இருக்க விரும்பலை, எனக்கு கொஞ்சமாக உணவு மட்டும் கொடுங்க, எனக்கு அது மட்டும் போதும் அப்படின்னு அந்த முதியவர் சொல்கிறாரு. உடனே அவர், சரி வாங்க வாங்க, எங்களோட இருக்கிற கொஞ்சம் உணவை சாப்பிட்லாம் வாங்க அப்படின்னு சந்தோஷமாக தன்னுடைய குடிசைக்கு அந்த முதியவரை அழைச்சிட்டு போகிறாரு. அந்த ஏழையோட குடிசை ரொம்ப சின்னதாக இருந்தது. அந்த குடும்பத்துக்குமே போதுமானதாக இல்லை.
அந்த வீடு ஒரு மழைக்கு கூட தாங்காதுன்னு அந்த முதியவர் பார்த்தே கண்டுபிடிச்சிட்டாரு. வீட்டில் பார்த்தா எந்த மர சாமானும் இல்லை, சொல்லிக்கிற மாதிரி பாத்திரங்களுமே இல்லை, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது. அந்த வீட்டில் யார் இருந்தாங்கன்னா ஒரு பொண்ணும் 2 குழந்தைங்களும் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே அந்த வயதானவரை வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த வயதானவரை அன்போடு வரவேற்று அவங்க வீட்டில் உட்கார வச்சு அவங்களோட பக்கத்தில் உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஏழை மனிதர் தன்னையும் தன்னோட குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் அந்த முதியவருக்கு அறிமுகப்படுத்தி வச்சார். நான் தான் ஐயா கலியன், என் பேர் கலியன், இது என்னுடைய மனைவி விஜி, இது என்னோட 2 குழந்தைங்க, ஒன்று கோபி, இது ராதிகா, நான் பக்கத்தில் இருக்கிற பண்ணையில் தான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டாரு. அந்த குழந்தைங்க கோபியும் ராதிகாவும் அந்த வயதான தாத்தா கிட்ட ரொம்ப நெருக்கமாயிட்டாங்க. தாத்தா கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டாங்க. தாத்தா கூட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக விளையாடினாங்க. கொஞ்ச நேரம் இப்படியே போக சரி தாத்தாவுக்கு உணவு கொடுக்கலான்னு அவரோட கை கால்களையும் முகத்தையும் கழுவுறதுக்கு தேவையான உதவிகளை கலியன் செஞ்சாரு. அந்த சிறிய குடிசையில் அந்த வயதான முதியவருக்கு விஜி உணவு பரிமாறினாங்க. எல்லாருமே வட்டமாக உட்காந்துக்கிட்டு மண்பானையில் கஞ்சி குடித்தாங்க. அந்த வீட்டில் இருந்தவங்க முதல்ல அந்த வயதானவருக்கு தான் கஞ்சி கொடுத்தாங்க. அவங்களுக்கு கொடுத்த பிறகு தான் தன்னோட 2 குழந்தைகளுக்கும் கொடுத்தாங்க. அப்புறமேட்டுக்கு கலியனுக்கு கஞ்சி கொடுத்த பிறகு மீதி இருந்த கஞ்சியை தான் அந்த விஜி சாப்பிட்டாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த வயதானவர் படுத்து உறங்கிறதுக்கு தேவையான ஏற்பாடுகளை கலியன் செஞ்சு கொடுத்தாரு. அந்த சிறிய குடிசையில் இருக்கிற இடத்துல அந்த 5 பேரும் படுத்து அன்னைக்கு தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில் பொழுது விடியுது, எல்லாரும் எழுந்திரிச்சிட்டாங்க. அப்போ அந்த பிச்சைக்காரர் மற்றவங்க எல்லார்ட்டையும் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் உடைமைகளை உங்கள் ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து கட்டி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் எல்லாருக்குமே ஒன்றுமே புரியல. ஏன் அப்படி சொல்கிறாரு அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த பிச்சைக்காரர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஒரு பிச்சைக்காரன் இல்லைப்பா, நான் ஒரு நிலத்துக்கு சொந்தக்காரன், நான் பெரிய பணக்காரர் தான், பக்கத்து ஊரை சேர்ந்தவன் தான் நானும் என் குடும்பத்தில் இருக்கிறவங்களும் ஏழைகளுக்கும் தேவை யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கும் உதவி செஞ்சுட்டு வரோம்ப்பா. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக என்னோடய மனைவியும் மகனும் 2 பேருமே 2 வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. அவங்க இறந்த பிறகு இந்த புனிதமான சேவையை நான் மட்டும் தனியாக செஞ்சுட்டு வரேன்ப்பா. எனக்கும் வயசாயிடுச்சு. எனக்கு அப்புறம் இந்த புனிதமான சேவையை யாராவது எனக்கு பிறகு செய்யணும்னு நான் விரும்புகிறேன். நீங்கள் என்னோடய ஆசையை தயவு செய்து ஏற்றுக்கணும். எனக்கு அப்புறம் என் சொத்துக்களை ஏழைகளுக்கும் தேவை யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கும் கொடுத்து உதவி செய்கிற புனிதமான வேலையை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட கலியன் தயங்குறாரு. என்ன திடீர்னு இவர் இப்படி இது போல் சொல்கிறாருன்னு அவருக்கு ஒன்றும் புரியல. ஆனால் எப்படியோ அந்த முதியவர் அந்த குடும்பத்தையும் கலியனையும் ஒத்துக்கொள்ள வச்சிட்டாரு. இப்போ தான் அவர் முகத்தில் ஒரு சந்தோஷம் கிடைக்குது. தான் இறந்த பிறகும் பல வருடங்களுக்கு இந்த புனிதமான சேவையை தொடர்றதுக்கு ஒரு குடும்பம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கே, நாம் நம்பிக்கையான ஆள்கிட்ட தான் நம்ம பொறுப்பை ஒப்படைச்சிருக்கோன்னு அந்த முதியவர் மகிழ்ச்சி அடைகிறாரு. மாணவர்களே, இந்த கதையிலேருந்து நம்ம நிறைய நீதி கருத்துக்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடு தேடி வரக்கூடிய பிச்சைக்காரர்களுக்கோ இல்லை உதவி தேவைப்படுறவங்களுக்கோ நம்ம கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்கள அனுப்பி வைக்கக்கூடாது. நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுத்து அனுப்பி வைக்கலாம். நம்மக்கிட்ட கொடுக்குற மாதிரி ஒன்றும் இல்லைன்னா அன்பான வார்த்தைகளை சொல்லி அனுப்பி வைக்கலாம். ஆனால் அந்த பணக்காரர் நடந்துக்கிட்ட மாதிரி கடுமையான வார்த்தைகளை பேசி மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது மாணவர்களே. அந்த பெண்மணி அந்த குப்பை தொட்டியில் உணவோட வாழை இலையை தூக்கி போட்டாங்க. அதை அந்த ஏழை பார்க்குறப்ப எவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்தது. உணவு அதிகமாக இருந்ததுன்னா பக்கத்து வீட்லேயோ இல்லை ஏழைகளுக்கோ நம்ம கொடுத்து உதவணும். அதை வேஸ்ட்டாக குப்பை தொட்டியில் தூக்கி போடக்கூடாது. நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாடிகளை இன்முகத்தோடு வரவேற்கணும். நம்மக்கிட்ட கஞ்சியோ கூழோ இல்லைனா என்ன சாதாரண உணவு இருந்தாலும் சரி, நம்ம இன்முகத்தோடு அவங்களுக்கு பரிமாறினாலே அதை அவங்க பெரிய விருந்தாக நினைப்பாங்க. விருந்தாடிகளோட முகம் சிறிய அளவும் வருத்தப்படுற மாதிரி நம்ம நடந்துக்கவே கூடாது. அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் விருந்தோம்பல் பண்பு தமிழர்களுக்கு சொந்தமானது. அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்த விருந்தாடிகளுக்கு உரிய மரியாதையை செலுத்தணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.